Hi students, welcome. So இந்த வீடியோ யாருக்கு அப்படினு பார்த்தோம்னா 12th ஸ்டாண்டர்ட் 12th முடிச்சிட்டு நீட் ஜேஇ அப்ளை பண்ணிருக்கீங்க, நீட் ஜேஇ ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அப்ளை பண்ணியிருக்காங்க, நீட் ஜேஇ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலை அப்படின்னா இதுக்கான டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக இந்த பேஜுக்கு வருவீங்க. இங்கே வந்தீங்கன்னா நீட் ஜேஇக்கு உண்டான ஸ்டடி மெட்டீரியல் இங்கே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா, இதை வந்து நீங்கள் எது வேணுமோ அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுறீங்க, பொறியியல் கல்லூரிக்கான நுழைவுத் தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா ஜேஇ மேக்ஸ் நீட் வந்து பார்த்தீங்கன்னா நீட் ஜேஇ ரெண்டுமே இருக்குது இல்லை. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, மேக்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இன்ஜினியரிங் சேர்றீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை மெடிக்கல் ஃபீல்டு போகிறீங்கன்னா பயாலஜி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா, பயாலஜி, ஃபிசிக்ஸ், மேக்ஸ், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எது வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா, அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா, நிறைய போஸ்ட் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம், ஆன்லைன் கிளாஸு, ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டு எல்லாமே வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ.